இட்லி தோசைக்கு மாறாக அடிக்கடி இவங்களை எடுத்துக்கிட்டா வயிறும் ஃபில்லிங்கா இருக்கும், எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஆரோக்கியமா 100 வயசு வரைக்கும் வாழணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. இது கேள்வி. 100 வயசு தெரியலங்க, நம்ம உணவு முறையில மட்டும் ஒரு சின்ன மாற்றம் பண்ணா போதும். சிறுதானியம் அதிகமா சேர்த்துக்கணும், நோயெல்லாம் நம்ம கிட்ட வரக்கே பயந்து ஓடிடும். ராகி களிக்கு 1க்கு 2 பங்கு தண்ணி நல்லா கொதிச்ச உடனே மாவை போட்டு மூடி வச்சிடணும். உடனே கிளறக்கூடாது, மாவு வேகணும். அதுக்கப்புறம் ஒரு துடுப்பு போட்டு கட்டி இல்லாம நல்லா கிளறணும். தேவைப்பட்டா சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். கையில் தண்ணியை தொட்டு பார்த்தா ஒட்டாமல் இருக்கணும். இவங்களுக்கு கரெக்டான காம்பினேஷன் வச்சா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம